கேரளாவோட காந்தலூர்ல ஒன்லி கேர்ள்ஸ் அண்ட் விமன்கான எக்ஸ்க்ளூசிவ் ஷீ கேம்பிங் கம்மிங் ஜூன் 15 and 16 கண்டக்ட் பண்றாங்க. ஜஸ்ட் 2800 per personக்கு ஒன்லி ஸ்டே அண்ட் செலிப்ரேஷன் மட்டும் இல்லாம லக்கம் வாட்டர்ஃபால்ஸ், லெமன் கிராஸ் வியூ பாயிண்ட், ஃப்ரூட் ஃபார்ம், ஆஃப்-ரோட் ஜீப் சஃபாரின்னு கம்ப்ளீட் காந்தலூர் சைட் சீயிங்கும் இன்க்ளூடட். அதுவும் ஜூன் மந்த்ன்றதுனால கிளைமேட் வேற லெவல்ல இருக்கும். 15th ஜூன் மார்னிங் 6 AM போல நீங்க டைரக்டா உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட் ஆர் ரயில்வே ஸ்டேஷன் வந்தா போதும். அங்க இருந்து உங்களை பிக்கப் பண்ணி லக்கம் வாட்டர்ஃபால்ஸ் விசிட் பண்ணிட்டு ஈவினிங் கேம்ப் சைட்ல கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நைட் நீங்க போதும் சொல்ற வரைக்கும் லைவ் டிஜே அண்ட் கேம்ப் ஃபயர் கேரண்டீட். எல்லாத்தையும் மறந்து ஹாப்பியா டான்ஸ் ஆன கையோட வெஜ் அண்ட் நான்வெஜ் டின்னர் சர்வ் பண்ணிடுவாங்க. டே 2 மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஜீப் சஃபாரி ஸ்டார்ட் ஆயிடும். காந்தலூர் வாட்டர்ஃபால், லெமன் கிராஸ் வியூ பாயிண்ட்னு எல்லா சைட் சீயிங்கையும் முடிச்சுட்டு திரும்ப உங்களை உடுமலைப்பேட்டையில டிராப் பண்ணிடுவாங்க. ஸோ ஜூன் 15 and 16 2 days நடக்கிற இந்த கேம்பிங் ஈவெண்ட்ல நீங்க காந்தலூரை ஃபுல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும்.